வெல்கம் டு ஸ்வேதாஸ் கிச்சன். இன்றைக்கி ஸ்வேதாஸ் கிச்சனில் சென்னா மசாலா எப்படி செய்ய போகிறோன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு மூக்கடலையை நான் ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை ஒரு குக்கரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்து நம்ம 2 விசில் கொடுத்து வேக வைக்க போகிறோம். பூரி சப்பாத்திக்கு நம்ம இதை தொட்டுட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கருப்பு மூக்கடலைன்னு நம்ம செய்யலாம். இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆவி வந்த உடனே வெயிட் போட போகிறோம். 2 விசில் கொடுத்தா கரெக்டாக இருக்கும். இப்போ பக்கத்துலேயே ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுக்கணும். ஒரு 1.5 தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளியை நம்ம வேக வச்சுக்க போகிறோம் கொதிக்கிற தண்ணியில் சேர்த்து. இப்போ அதை சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஆஃப் பண்ணிடணும். ஒரு 5 மினிட்ஸில் நம்ம ஆஃப் பண்ணிடணும். இப்போ வெயிட்டை ரிலீஸ் பண்ணி பார்க்கலாம். மூக்கடலை நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ இதுக்கு தேவையான வெங்காயம் பச்சை மிளகாய் சொல்கிறேன். 3 பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், ஒரு 4 பூண்டு, ஒரு 4 துண்டு இஞ்சி, எல்லாத்தையும் நம்ம பொடியாக நறுக்கிக்கணும். ஒரு பேனில் 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கணும். பட்டை 3, லவங்கம் 2, ஏலக்காய் முழுசாக இருந்தால் கூட ஏலக்காய் போட்டுடலாம், இல்லை தூள் இருந்தால் கூட நம்ம சேர்த்துக்கலாம். அது கடைசியாக சேர்த்துக்கலாம் தூள் இருந்தால். இப்போ எவ்வளோக்கு எவ்வளோ பொடியாக நறுக்கிக்கிறோமோ வெங்காயம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நறுக்கி எல்லாத்தையும் இந்த ஆயிலில் சேர்த்து நம்ம ஒரு சேர கலந்து விடணும். நல்லா வதக்கணும். இப்போ இந்த தக்காளியை எடுத்து தோலை எடுத்துட்டு கட் பண்ணி இதையும் நல்லா க்ரஷ் பண்ணி நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ பொடியாக இது பண்ணிக்கணுமோ நம்ம நல்லா மையாக இது பண்ணிக்கணும், க்ரஷ் பண்ணிக்கணும். மிக்சியில் போட்டால் ரொம்ப ஒரு மாதிரி கூழ் மாதிரி ஆகிடும், அது மாதிரி சேர்த்துக்கலாம். ஆனால் வெங்காயம் கட் பண்ணி தான் சேர்த்துக்கணும். மிக்சியில் போட்டால் அது ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். அப்போ வெங்காயத்தோட டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். அதனால் நம்ம ரொம்ப பொடியாக நறுக்கி எடுத்துக்கணும் வெங்காயம். தக்காளியை நம்ம வேக வச்சு நம்ம தக்காளி கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம், இது மாதிரி பொடியாக அரிஞ்சும் சேர்த்துக்கலாம். இந்த பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு இந்த அரைச்ச தக்காளி விழுதையும் சேர்த்துக்கணும். 2யும் நல்லா வதக்கி விடணும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் நல்லா வதக்கி விடணும். இந்த டைமில் கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒன்றரை ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், ரெட் சில்லி பவுடர், கொஞ்சம் ஏலக்காய் தூள், நம்ம முழு ஏலக்காய் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். சென்னா மசாலா பவுடர் 1 ஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கலந்து விடணும். இப்போ தேவையான அளவு உப்பையும் நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்து தண்ணி விட்டு கொஞ்சம் நேரம் நம்ம இந்த பச்சை வாடெல்லாம் போகிற வரையும் நம்ம கொதிக்க வைக்கணும். கருவேப்பிலை சேர்த்து நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ இந்த வேக வச்ச இந்த மூக்கடலையிலேருந்து கொஞ்சம் எடுத்து நம்ம மிக்சியில் போட்டு நம்ம கொஞ்சம் மாவாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ இது கொதித்த உடனே இந்த அரைச்ச இந்த சென்னா விழுதை அதில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ வேக வச்சுருக்கிற அந்த மூக்கடலையும் இதில் சேர்த்துக்க போகிறோம். இந்த டைமில் நம்ம உப்பு எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம வேக வச்ச தண்ணியிலையும் நம்ம போட்டிருக்கோம். அந்த தண்ணி தான் நான் இதில் ஊற்றிருக்கேன்.
இப்போ அப்படியே எண்ணெய் திரிஞ்சு மேலே வர வரையும் நம்ம ஒரு 15 மினிட்ஸ் நம்ம வந்து ஸ்லோவாக வச்சு நம்ம அப்படியே கிளறி விட்டுகிட்டே இருந்தால் சென்னா மசாலா ரெடி. இந்த டைமில் நம்ம கொத்தமல்லி சேர்த்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சென்னா மசாலா ரெடி.